ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் ஸ்பைசி வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்கொரியாவில் செகண்ட் ஹேண்டில் ஃப்ரிட்ஜ் வாங்கின ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் ரூபாய் 95 லட்சம் ரூபாய் அதிர்ஷ்டமாக கிடைச்சிருக்கு. இதுதான் தற்போது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். படத்தில் வர கிரைம் காட்சிகளை போலவே தற்போது தென்கொரியாவில் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. அதாவது ஜேஜு தீவு பகுதியை சேர்ந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்க வேண்டும் அப்படின்னு நினச்சி அவங்க ஆன்லைனில் ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃப்ரிட்ஜை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆர்டர் பண்ண ஃப்ரிட்ஜு அவங்களுடைய வீட்டை தேடி வந்து டெலிவரியும் செய்யப்பட்டிருக்கு. பின்னர் அந்த ஃப்ரிட்ஜை அவங்க சுத்தம் பண்ணி பயன்பாட்டிற்காக வைக்க வேண்டும் அப்படின்னு நினச்சி அதனை அவங்க திறந்து பார்த்தப்போ தான் பேரதிர்ச்சி அவங்களுக்கு காத்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அதில் ஒரு பிளாஸ்டிக் தாள்கள் போர்த்தப்பட்ட சுமார் 50,000 மில்லியன் கரன்சி நோட்டுகள் அதனுள் இருந்திருக்கு. இந்திய மதிப்பில் இதனுடைய மதிப்பு சுமார் 96 லட்சம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை பார்த்த உடனே அவங்க என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்காங்க. இதனை அடுத்து தன்னுடைய நேர்மை தவறாத அவங்க பார்த்தீங்கன்னா உடனடியாக இது குறித்து காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துருக்காங்க. தற்போது காவல்துறையினர் அந்த பணத்தை பறிமுதல் செய்து உரிய விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் அந்த தொகையிலிருந்து சம்பந்தப்பட்ட நபருக்கு பாதி சன்மானமாக வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தென்கொரிய சட்டப்படி ஒருவர் பணத்தையோ பொருளையோ கண்டெடுத்து காவல்துறையை ஒப்படைக்கும் பட்சத்தில் அது குறித்து முதலில் விசாரணை மேற்கொள்வாங்க. பின்னர் விசாரணையில் எந்த ஒரு துப்பும் கிடைக்கல அப்படின்னா சம்பந்தப்பட்ட நபரிடம் அந்த பொருட்களை ஒப்படைத்து விடுவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அது கொள்ளையடிக்கப்பட்ட பணமாகவோ அல்லது வேறு தவறான வழியில் சம்பாதித்த பணமாகவோ இருந்துச்சு அப்படின்னா இருவரிடமும் ஒப்படைக்காமல் அரசு கஜானாவில் சேர்த்து விடுவாங்க. தற்போது இந்த பணத்தில் பாதி பணம் அந்த ஃப்ரிட்ஜை செகண்ட் ஹேண்டில் வாங்கின நபருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வீடு தேடி வந்த ஃப்ரிட்ஜில் இவ்வளவு லட்சம் ரூபாய் பணம் இருப்பது தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.